भक्ति वेदांत स्वामिनिति नामिने नमस्ते सारस्वते देवी गौरवाणी प्रचारिणे निर्विशेषा शून्यवादी पाश्चात्य देशतारिणे जय श्री कृष्ण चैतन्य प्रभु नित्यानंद श्री अद्वैत गदाधर श्रीवासादि गौर भक्त वृंदा हरे कृष्णा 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 हरे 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 राम हरे राम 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 हरे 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 कृष्णा எல்லோருக்கும் வருக வருகவென்று வரவேற்கிறோம் இந்த हरे மார்னிங் कृष्ण माताजी हरे कृष्ण என்ன माताजी ஸ்லோகம்னு हरे முதல்ல कृष्ण பார்க்கலாம் माताजी மாதாஜி. நான் திருப்பி பார்க்க கூட இல்லை. ஓகே, நேத்துக்கு என்ன பார்த்திருக்கோம் நம்ம? எனது காண்டிபத்திலிருந்து அம்பினால் அந்த பிராமணனின் தலையை ஓகே ஓகே. இப்ப நம்ம வந்து இந்த துரோணனின் மகன் அஸ்வத்தாமன் தண்டிக்கப்படுறத பாக்குறோம் இல்லையா? துரோணாச்சாரியனோட பையன் பிறப்பு இல்லை பார்த்தோம்னாக்கா அவனை என்ன சொல்றோம்? பிராமணான்னு சொல்றோம். ஆனா பிராமண குலத்துல பிறந்ததுக்கு அப்புறமும் பிராமணருக்கு தகுதியான விஷயங்களை அவ செய்யலன்னு வச்சுக்கோங்க, அவளுக்கு என்ன பேர் சொல்லுவோம்? யாருக்காவது தெரியுமா? த்விஜபந்து. ஹரி ஓ, சொல்லுங்க மாதாஜி. த்விஜபந்துனா யாருன்னு சொல்லுங்க. அதாவது பிராமணர்ல குவாலிட்டிஸ் இருக்காது, பிராமணர்களுக்குரிய குவாலிட்டிஸ் இல்லாம இருந்தா, தகுதி இல்லாம இருந்தா அவங்க வந்து பிராமண வர்ணத்தில் 4 வர்ணம் இருக்கு இல்லையா? பிராமண, சத்திரிய, வைசியா, சூத்ரா, இதெல்லாம் வர்ணம்னு சொல்றோம். பிராமண வர்ணத்தில் உள்ளவாளுக்கு என்ன என்ன ஆக்சுவலா அவ பண்ணணும்? பட்டனம் பாட்டனம், யச்சனம் யாச்சனம், தானம் பிரதிக்ரியா. அப்படின்னா என்ன அர்த்தம்? அவ காட்டுல போய் அப்படியே மெடிடேஷன்ல இருக்கும்போது அவளுக்கு வந்து பட்டனம் தானே வரும், அந்த வேதங்கள்லாம் தானே வரும். ஏன்னா வேதங்கள்லாம் முதல்ல ஸ்ருதி மூலமா தானே வந்தது, ஸ்ருதி சாஸ்திரம் அப்படின்னு சொல்லுவோம் இல்லையா வேதங்களை. ஸோ ஏன்னா கிருஷ்ணர் வந்து இதை பிறப்பினால படுக்கல. கிருஷ்ணரோட காலத்துல இந்த வர்ணங்களும் ஆசிரமங்களும் எந்த பேசிஸ்ல அவர் பிரிச்சார்? பிறப்பு பிராமணாளுக்கு பிறந்தவா பிராமணா, சூத்ராளுக்கு பிறந்தவா சூத்ரா, அப்படியே பிரிச்சார் அவர்? இல்ல அப்படி இல்ல, செயல்கள் மூலமா. சொல்லுங்க சொல்லுங்க. சாத்துர்வர்ணியம். சாத்துர்வர்ணியம்னா 4 வர்ணங்கள். மயா சிருஷ்டம், என்னால உண்டாக்கப்பட்டன. எப்படி உண்டாக்கப்பட்டன? சாத்துர்வர்ணியம் மயா சிருஷ்டம் குண கர்ம விபாகசக. குணத்தையும் கர்மங்களையும் பொறுத்து மயா சிருஷ்ட, நான் உண்டு பண்ணினேன்னு சொல்றா. குணம்னா என்ன? இதுல அது என்ன சொல்றது? குட்னஸ், மோட் ஆஃப் குட்னஸ், சத்துவகுணம் தானே சொல்லுவோம். சத்துவகுணத்துல இருக்கிறவா வந்து பிராமணா. தத்துவம் அண்ட் கொஞ்சம் சத்திரிய குணத்துக்கு வந்தாச்சுன்னா அவளுக்கு வந்து ரஜோகுணம் வந்துடும். ஏன்னா சத்திரியர்களோட வேலை என்ன? எல்லாரும் காப்பாற்றணும், எல்லாருக்கும் என்ன சொல்றது, ப்ரொடெக்ஷன் கொடுக்கணும் இல்லையா? ஸோ அதனால சத்திரியர்களுக்கு வந்து ரஜோகுணம். வைஷ்யாளுக்கு வந்து ரஜோவும் இருக்கும், கொஞ்சம் தமோ குணமும் இருக்கும். சூத்ரான்னு வந்துட்டோம்னா பியூர் தமோ குணம். ஸோ பகவான் என்ன சொல்றாரு? இந்த 4 குணங்களின் பேர்ல தான் நம்ம நல்ல சத்துவகுணத்துல இருந்தா அவளை பிராமணான்னு சொல்லணும், ரஜோகுணத்துல இருந்தா அவளை சத்திரியான்னு சொல்லணும், நிறைய ரஜம் கொஞ்சம் தமோ இருந்ததுன்னா அவளை நம்ம வந்து வைஷ்யான்னு சொல்லணும் அப்படின்னு அவர் சொல்லியிருக்காரு இல்லையா? பிளஸ் கர்மா, அவ பண்ணக்கூடிய செயல்கள். அதுதான் நான் இப்ப சொன்னேன். பிராமணர்களுக்கு என்ன செயல்கள்? பட்டனம் பாட்டனம், தான் கத்துண்டு எல்லாருக்கும் சொல்லி கொடுக்கணும். யச்சனம் யாச்சனம். யச்சனம்னா என்ன? எல்லாருக்கிட்ட போய் மதுக்கறி கேட்கணும். மதுக்கறினா என்ன? சாப்பிட்றதுக்காக இல்ல. இப்ப அவ வந்து ஒரு ஆத்துக்கு போய் கொஞ்ச நேரம் அப்படி நின்னா கிருஷ்ண ராம கோவிந்த நாராயணா அப்படின்னு பாடுவா இல்லையா? பிச்சை போடுங்கோ அப்படியா சொல்லுவாவா? இல்ல. சோ அவ வந்து மதுக்கரிக்கின்னு போறானாக்க கிருஷ்ணரோட பேரையும் நாராயணனோட பேரையும் கோவிந்தனோட பேரையும் சொல்றதுக்காக போறா இல்லையா? சோ அதனால அவ வந்து யாச்சனம் பண்ணின்னு வந்தத, ஆகா எனக்கு இன்னைக்கு இவ்வளவு கிடைச்சிருச்சு அபக்குன்னு அவ தூங்கக்கூடாது. தனக்கு கிடைச்சதுல இருந்து கொஞ்சம் தானம் பண்ணணும். அதுதான் தானம் பிரதிக்ரியா. யச்சனம் யாச்சனம், தான் அப்ப யாஜிச்சு கொண்டு வரணும், யாஜிக்கிறவாளுக்கு கொடுக்கணும். ஓகேயா? இது பிராமணாளோட குணங்கள். இதெல்லாம் 18 சாப்டர்ல ரொம்ப அழகா ஒரு 4 வேர்ட்ஸ் 18.41, 42, 43, 44 அதுல கொடுக்குறார். ரிஷி கோரக்ஷ வாணிஜ்யம், இது ரிஷி அக்ரிகல்ச்சர் பண்றது, கோரக்ஷணம் பண்றது, வாணிஜ்யம் பண்றது, இதெல்லாம் யாரோட தொழில்? ரஜோகுண. சாரி, இவ வந்து வைஷ்யவாளோட குணங்கள், வைஷ்யவாளோட தொழில்கள். சோ இதெல்லாம் பண்றவா வைஷ்யவா. புரியுதா என்ன சொல்றேன்னு? அவ பண்ற கர்மாவை வச்சு அவ 4 வர்ணத்துல எந்த வர்ணத்துல வரா, அவகிட்ட இருக்கிற குணங்களை வச்சுட்டு அவ அந்த 4 பிரிவுல எந்த பிரிவுல வரா அப்படின்னு. அதுதான் பகவான் சொல்றார். சாத்துர் வர்ணியம் மயா சிருஷ்டம் குணம் கர்ம
விபாகஷக. புரிஞ்சுதா? ஓகேயா? ஓகே. இப்ப நம்ம அஸ்வத்தாமனை பத்தி படிச்சுட்டோம். மாதாஜியோட கை ரொம்ப நேரமா இருக்கு. கலாவதி மாதாஜி எல்லாரும் சொல்லிட்டோம், அதுக்கப்புறம் நீங்க மொழிபெயர்ப்பு படிச்சிடுங்க. இதி பிரியாம் Okay, வல்கு மாதாஜி. விசித்திர ஜல்பைஹி. प्रियां वल्गु विचित्र विचित्रै जल्पै इति प्रियां वल्गु विचित्र जल्पैः प्रियां वल्गु विचित्र जल्पैः ससान्त्वयित्वा च्युतमित्रसूतः ससान्वयित्वाच्युतमित्रसूतः ससान्त्वयित्वा च्युतमित्रसूतः ससान्वयित्वाच्युतमित्रसूतः अन्वाद्रवं दर्शित उग्रधन्वा अन्वात्रवत् दंसित उग्रधन्वा कपिध्वजो गुरुपुत्रं रथेन कपिध्वजो गुरुपुत्रं रथेन ஓகே, ஒரு ஃபுல்லா ஒரு வாட்டி சொல்லிடுறேன், எல்லாரும் ரிப்பீட் பண்ணிடுங்க. இதி பிரியாமல்கு விசித்திர ஜல்பைகி சசாந்த்வயித்வா யுதமித்ர சூதக அன்வாத்ரவம் சித உக்ரதன்வா கபித்வஜோ குருபுத்திரம் ரதேன. इति प्रियामल्गु विचित्र ஹரி ஹரி போல் ரதத்துல இருக்கிறத சொல்றார். ஓகேயா? மாதாஜி, கலாவதி மாதாஜி, உங்க ஜானகிராமன் பிரபு ரெண்டு பேரோடதும் இருக்கு. ஆனா பொருளுரை மொழிபெயர்ப்பு மட்டும்தான் இருக்கு. மாதாஜியோ பிரபுஜியோ யாரோ ஒருத்தர் படிச்சிருங்க சீக்கிரமா. இவ்வாறாக வெல்ல முடியாத பகவானையே நண்பராகவும் தேரோட்டியாகவும் கொண்ட அர்ஜுனன் தனது அன்புக்குரியவளை இனிய வார்த்தைகளால் திருப்திப்படுத்தினார். பிறகு கவசம் அணிந்து கொடிய ஆயுதங்களுடன் ரதம் ஏறிய தனது யுத்த குருவின் மகனான அஸ்வத்தாமனை பின்தொடர்ந்து சென்றார். ஹரே கிருஷ்ணா. இப்ப நேற்றுக்கு என்ன இப்ப நடந்தது? அந்த குழந்தைகள் 5 பேர் பாண்டவாளோட குழந்தைகள் அவன் கொன்னுட்டான் இல்லையா அஸ்வத்தாமன். அப்போ எப்படி இருக்கும் பாருங்க, அவளுக்கு பாவம் திரௌபதிக்கு எப்படி இருக்கும்? 5 குழந்தைகள் ஒரே இதுலயா ஒட்டு மொத்தமா. அதனால அப்ப அவன் ஆக்சுவலா இது இன்னும் வரக்கூடிய வெர்சஸ் எல்லாம் ரொம்ப நல்லா வரும். அவ கிருஷ்ணரே சொல்லுவார், அவனை நீ போய் கொல்லு அப்படின்னு சொல்லிட்டு. அப்ப கூட திரௌபதி அம்மா இல்லையா, அம்மாவோட மனசு, அவ வேண்டாம் அப்படின்னு சொல்லுவா. ஆனா அர்ஜுனனுக்கும் பீமனுக்கும் அது பொறுக்கல. நீ கவலைப்படாதமா, அவனை போய் நான் அவனை கொண்டு அவனோட ரத்தம் இருக்கு இல்லையா, அந்த ரத்தத்தை வச்சு நீ பவுத்த முடிய, நீ என்ன சொல்றது, குளிச்சதுக்கு அப்புறம் நீ உன் தலைய முடிஞ்சுண்டா போறோம், உன் தலையை கட்டிண்டா போறோம். அது வரைக்கும் நீ ஏன்னா ஆசையான ஒரு வார்த்தை வேணும் இல்லையா. அவளுக்கு பாவம், அவ இப்ப ரொம்ப துக்கத்துல இருக்கா. ஸோ அதனால வெல்ல முடியாத பகவானையே நண்பராகவும் முழு முதற் கடவுளான கிருஷ்ணரோடு ஃப்ரெண்டு இல்லையா, அவன் சகா சேத்தி. கிருஷ்ணன் சொல்றாரு இல்லையா, ஓ அர்ஜுனா, நான் உனக்கு ஏன் பகவத்கீதை சொல்றேன், நீ என்னோட டியர்மோஸ்ட் ஃப்ரெண்டு, யூ ஆர் மை சகா சேத்தி அப்படின்னு சொல்றார் அவர். ஸோ அதனால அப்படிப்பட்ட சர்வகாரண காரணம் அநாதிராதுர் கோவிந்தம், அப்படிப்பட்ட பகவானையே தன்னோட தேரோட்டியா வச்சுட்டு அர்ஜுனன். எப்படி அன்பால கிருஷ்ணர் அவருக்கு அன்புல படிஞ்சிருக்கார். நான் ஒரு சின்ன இது கேட்டேன், இப்ப 2 நிமிஷம் இருக்கு, நான் சொல்லிடுறேன். ஆக்சுவலா பிரகலாத மகாராஜோட சரித்திரத்தை நாரதர் நம்ம தர்ம யுதிஷ்டருக்கு சொல்ற. இந்த மாதிரி பிரகலாதர் சொன்னார் இந்த தூண்ல இருக்கான் அப்படின்னு. பிரகலாதோட வார்த்தையே உண்மை சொல்லணும், எல்லா வரங்களையும் உண்மையாக்கணுங்கிறதுக்காகவும். ஏன்னா அவர் அகம்பக்த பராதீன இல்லையா, பக்தர்களுக்கு அடிமையானவர். சோ 2 பேரோட வார்த்தையும் உண்மையாக்கணுங்கிறதுக்காக பகவான் எந்த மாதிரி ஒரு நிலைமையில வந்தார் பாருங்க. தூண்ல இருந்து வந்தார், அதுவும் நரம் பாதி சிங்கம் பாதின்னு வந்தார். அப்படிப்பட்ட பகவான். சோ அப்போ நாரதர் சொல்லும் போது யுதிஷ்டர் சொல்றார், ஆஹா, நான் பிரகலாதனா பிறந்திருக்க கூடாதா, எப்படி ஒரு பக்தன் அவன், அந்த மாதிரி நான் பிறந்திருந்தேன்னா எனக்காக
அப்ப என்ன தெரியுமா சொல்றேன் நாரதர், ஓ யுதிஷ்ரா, நரசிம்ம அவதாரம் 2 மணி நேரத்துல வந்து கிடுகிடுன்னு முடிச்சுட்டா. அதுவும் அவர் கிடுகிடுன்னு கொல்லலையாம், கொஞ்ச நேரம் விளையாடி இருக்கார். யார் கூட? ஹிரண்யகசிபு கூட. ஏன் விளையாடினார் தெரியுமா? பிரம்மா ஒரு வரம் கொடுத்தார் இல்லையா, காத்தாலையும் சாக மாட்டேன், நீ ராத்திரியும் சாக மாட்டேன்னு. அப்ப சந்தியா காலத்துல தானே சாகணும். ஆக்சுவலா 2 மணி நேரத்துக்கு முன்னாடியே பிரகலாத் சொல்லிட்டான் இந்த தூண்ல பகவான் இருக்கான்னு. சோ சந்தியா வேலைக்கு 2 மணி நேரம் முன்னாடியே வந்துட்டார். பாவம் அந்த பகவான் பந்து விளையாடுற மாதிரி ஹிரண்யகசிபு கிட்ட 2 மணி நேரம் விளையாடிட்டு இருந்தார். எதுக்காக? பிரம்மதேவருடைய வார்த்தையை உண்மைன்னு காட்டணும், ஒரே காரணத்துக்காக. சோ சொல்ற, ஓகே யுதிஷ்ரா, அவர் வந்து 2 மணி நேரத்துக்கு வந்து தன்னோட லீலையெல்லாம் காட்டிட்டு போயிட்டார். ஆனா உங்க கூட பாருங்க, ஆயுசு முழுக்க உங்க கூடயே இருக்கார். நீங்க எப்பெல்லாம் உங்களுக்கு ஞாபகம் இருக்கா, திரௌபதி அந்த அக்ஷய பாத்திரம் துர்வாச முனி வரும்போது சாப்பாடே இல்லை, அவ அப்ப ஞாபகப்படுத்துறா அவரை. அது ஒரு பருக்க அதுல இருக்கு, போ கொண்டு வா, நீ பாத்திரத்தையாவது கொண்டு வா. அவ சொல்றா, இல்ல கிருஷ்ணா நான் அலம்பி வச்சுட்டேன் கிருஷ்ணா. சொன்னா கேளு, இல்லம்மா பாத்திரத்தை கொண்டு வா நீ. அதுல ஒரு இத்தினூடு பருக்கை எடுத்து பாருங்களேன். இந்த மாதிரி லீலையெல்லாம் யுதிஷ்டர் உங்க கூட பண்ணியிருக்கா. நீ போய் அந்த 2 மணி நேரத்துக்காக சொல்றீங்க, அது சரியில்லை யுதிஷ்டரா அப்படின்னு நாரதர் அவர் சொன்னாராம். நான் இன்னைக்குதான் ஒரு இதுல கேட்டேன், நம்ம ஒரு ஆச்சாரியரோட லெக்சர்ல கேட்டேன். எவ்வளவு அழகா இருக்கு பாருங்களேன் பாகவதம். ஒவ்வொரு விஷயமும் நம்ம கேட்க அருமையா இருக்கு இல்லையா? ஓகே, சோ இப்ப இங்க என்னாச்சு? ஓகே, நீ கவலைப்படாத திரௌபதி, நான் போறேன், போய் அந்த அஸ்வத்தாமனை கொண்டு வரேன் அப்படின்னு அவன் சொல்லிட்டு என்ன பண்றான், கவசம் எல்லாம் போட்டுன்னு போறான். ஏன்னா அஸ்வத்தாமன் கிட்ட ஒரு நம்பிக்கையும் கிடையாது. இவ்வளவு பண்ணிட்டு போனதுக்கு அப்புறமும் போனா போறதுன்னு அஸ்வத்தாமனை விட்டான். அவன் போனானா? போல. அந்த கடைசி வம்சம் ஒண்ணு இருக்கு, இத்துணூண்டு அந்த குழந்தை பாவம் உத்தராவோட வயத்துல. ஆனா அது வந்து அப்படி சொல்லக்கூடாது, அந்த பரீட்சைனாலதான் நமக்கு பாகவதமே கிடைச்சது இல்லையா? அப்ப கூட அந்த அஸ்வத்தாமன் செகண்ட் டைம் சண்டை போட்டு, ஐ மீன் அது பேர் என்ன, பிரம்மாஸ்திரத்தை எரிஞ்சிருக்கான் பாருங்க இல்லையா? எவ்வளவு கொஞ்சம் கூட அவளுக்கு அது பகவான் இதெல்லாம் எதுக்கு? நம்ம அதர்மத்தை போனா போறதுன்னு விட்டோன்னு வச்சுக்கோங்க, அது அப்படிதான் போயிட்டே போகும். அதனாலதான் பகவான் சொல்றாரு இல்லையா, நம்ம அபராதங்கள்லாம் ஏதாவது நம்ம முன்னாடி நடந்ததுன்னா அதை நம்ம தட்டி கேட்கணும். எய்த்தபிள் உள்ளவா கேட்கிற நிலைமை நம்ம பத்தி எல்லாம் வார்த்தைகளை ஆச்சாரியர்களுக்கு மாதாஜி வரல, மாதாஜி வாய்ஸ் வரல மாதாஜி. திரும்பிட்டு பாக்குறேன். கொஞ்சம் பரவாயில்ல போல இருக்குது. இன்னும் வாய்ஸ் வரல பிரபுஜி. ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா மாதாஜி, தண்டவத் பிரணாம் மாதாஜி. ஓகே சாரி, என்னோட வாய்ஸ் தான் வரல. சித்ரா மாதாஜி. ஆமா ஹரே கிருஷ்ணா மாதாஜி, வெரி நைஸ், ஹாப்பி டு மீட் மாதாஜி. கங்க்ராச்சுலேஷன் மாதாஜி, உங்களை ஆசீர்வாதம் பண்ணுங்க எங்களை எல்லாரும். நான் யார் ஆசீர்வாதம் பண்ணதுக்கு? ஆனா I was thinking of you. ஏன்னா நம்ம ஃபர்ஸ்ட் இனிஷியேஷன் அப்போ ஒண்ணா எடுத்தோம், ஞாபகம் இருக்கும்? ஃபர்ஸ்ட் டைம் நான் அப்பதான் உங்களை மீட் பண்ணேன். மாதாஜி, எனக்கு தெரியாது நீங்க போறேன்னு. நான் அமெரிக்கால இருந்தே ஓடி வந்திருப்பேன். அது எனக்கே தெரியாது நான் போறேன்னு. சோ அதனால கிருஷ்ணர் பிளான். நீங்க வேண்டிக்கோங்க மாதாஜி, அடுத்த வருஷம் எல்லாரும் சேர்ந்து எடுத்துக்கிறோம். ஹரே கிருஷ்ணா. கண்டிப்பா அந்த டைம் நானே கோஆர்டினேட் பண்ணனும் வேண்டிக்கலாம். ஹரி போல் மாதாஜி. நீங்க பண்ணுங்க மாதாஜி, என்ன ஒரு கேண்டிடேட்டா எடுத்துக்கோங்க அதுக்கு. ஓகேயா? ஹரே கிருஷ்ணா. ஷார்ட் லிஸ்ட் ஆனப்போ ஆக்சுவலி செகண்ட் இனிஷியேஷன் இஸ் மோர் பை இன்விடேஷன். அதனால பிரபு கிட்ட யாரெல்லாம் இன்வைட் பண்றாரோ அந்த லிஸ்ட் வாங்கி ட்ரைனிங் கொடுக்கலாம்னு ஒரு பிளான் போட்டிருக்கேன். ஏன்னா நிறைய ரிஜெக்ஷன் இருந்ததால. ஓகே மாதாஜி. ஹரி போல். ஹரே கிருஷ்ணா. சரி, நம்ம மாதாஜி. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரே கிருஷ்ணா.
ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரே மாதாஜி. ஹரே லைவ் கிருஷ்ணா. மாதாஜி. ஓ லைவ் ஸ்டாப் ஆகல. மாதாஜி என்ன ஹோஸ்ட் ஆக்குறீங்களா? இல்ல லைவ் ஸ்டாப் பண்ணிட்டு ஹோஸ்ட் ஆக்குங்க. மாதாஜி இன்னும் பண்ணிட்டு இருக்காங்க.